தமிழுக்கு நிகர் தமிழே, தமிழனுக்கு நிகர் எவரே. 2 அடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் 2 அடி குரலில் எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள். வணக்கம் ஐயா. வணக்கம். இன்னைக்கான குறள் என்னங்க ஐயா? இன்னைக்கான குறள் அதிகாரம் 117 படர்மெலிந்து இரங்கல். குறள் எண் 1161. மறைப்பேன்மண் யானிக்தோ நோயை இறைப்பவர்க்கு ஊற்று நீர் போல மிகும். இந்த குறளுக்கான பொருள் என்னங்கய்யா? இதற்கான பொருள், நானும் எனக்குண்டான இக்காம நோயை பிறரறியாமல் மறைத்து வைக்கத்தான் பார்க்கிறேன். ஆனால் இதோ இறைக்க இறைக்க பெருகுகிற ஊற்று நீர் போல மறைக்க மறைக்க மிகுகிறதே. இதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்றீங்களா? இதற்கான உதாரணம், நான் எனக்குள் இருக்கும் காம நோயை மற்றவர்களுக்கு தெரியாமல் மறைத்து வைத்து பார்க்கிறேன். ஆனால் மறைக்க மறைக்கத்தான் அது மேலும் வெளிப்படுகிறது. நான் சொன்ன குறளும் அதோட விளக்கமும் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்ததா? ரொம்பவே பயனுள்ளதா இருந்தது. சரி பசங்களா, நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குறளை பார்ப்போம். நாளைக்கும் இதே மாதிரி இன்னொரு குறள் பத்தி தெரிஞ்சுக்க ஆர்வமாவும் இருக்கும்.